ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி ட்ரெயின் ட்ராக் மும்பை. ஸோ ட்ரெயின் ட்ராக்கில் ட்ரெயின்லேருந்து எங்கே சத்தம் வருது அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ப்ளஸ் மும்பையில் இருக்க அந்த ரயில்வே ட்ராக் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அரவிந்த் குமார் என்பவர் மும்பையில் உள்ள ரயில்வே ட்ராக் மெயின்டெனன்ஸ் டைரக்டர். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு பகுதி போக்குவரத்தை நிறுத்திவிட்டு நேரடியாக சோதனை செய்வார். இது ஜம்போ பிளாக் என்கிறார்கள். 200 எம்ப்ளாயீஸ் வைத்து குறைந்த நேரத்தில் செய்து முடிக்கிறார்கள் இந்த தண்டவாளம் ரிப்பேர் வேலையை. எல்லா பிரிவுகள் போல ஜம்போ பாக்ஸ் எக்ஸ்ட்ரா கருவிகள் ஒன்று வைத்துள்ளது. அந்த கருவி என்ன பண்ணுதுன்னு பார்த்திங்கன்னா, அது போய் ட்ராக்கில் அப்படியே இப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். அது எடுத்துகிட்டு போகும்போது என்ன ஆகுனா, அந்த ட்ராக்கில் இருக்க அந்த விரிசல்கள் அல்ட்ராசோனிக் டிடெக்ஷன் மிஷின் யூஸ் பண்ணி இந்த தண்டவாளத்தில் இருக்கிற பிக்சர்ஸ் எல்லாம் எடுத்து அது காட்டும். அது காட்டிட்டு அப்புறம் இப்படி மார்க் பண்ணிக்கிறாங்க. இப்படி வச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த எந்த இடத்துல அதில் தண்டவாளத்தில் விரிசல் ஏற்பட்டிருக்குதோ அதை இந்த படத்தில் பார்க்குற மாதிரி அதை கட் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தண்டவாளத்தை மாற்றிடுறாங்க. ஸோ மும்பையில் பற்றி உங்களுக்கு தெரியும். மும்பை பயங்கர ஒரு பிஸியான ஒரு ரயில்வே ட்ராக். ஸோ மக்கள் பயங்கர நெரிசலாக இருக்கிற இடம். ஸோ இந்த மாதிரி இந்த இரண்டு தண்டவாளத்தை இணைத்து டிஷ் பிளேட் போல்ட் போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அதை இணைச்சிட்றாங்க. ஸோ இந்த சத்தம் எப்படி வருது ட்ரெயின்லன்னு பார்த்தீங்கன்னா, வெப்பம் அதிகமாகும் போது தண்டவாளத்தில் ஏற்படும் சிறு விரிசல்னால் டடக் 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 அப்படின்ற சத்தம் நம்மளுக்கு கேட்குறது. ஸோ இந்த வெயிட்னாலையும் ட்ரெயினோட வெயிட்னாலையும் பார்த்திங்கன்னா இந்த சத்தம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் யோசிச்சிருப்பேன், எங்கே இருந்துடா இந்த சத்தம் வருதுன்னு. ஸோ ட்ராக் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் அந்த ட்ராக் மாறி போகிற அந்த இடம், அந்த விரிசல், அதுக்கப்புறம் இந்த மிஷினை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பெரிய இயந்திரம், இது பேர் டிட்டில் டப்பா மிஷின். ஸோ இந்த மிஷின் 3 வேலை செய்கிறது. பக்கத்தில் இருக்க தண்டவாளமெல்லாம் சரியாக இருக்கா, ட்ராக் கரெக்டாக இருக்கா, அதில் எதுவும் விரிசல் இல்லாமல் இருக்கா அப்படின்ற வேலையை பார்த்து இது செய்கிறது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.